ஏங்க என்ன ஐட்டம்ங்க பார்க்கணும்? கிஃப்ட்டா, டாய்ஸா, ஸ்டேஷ்னரியா, ஹவுஸ் ஹோல்ட் ஆர்டிகல்ஸா, கீ செயின்ஸா எல்லா வெரைட்டியும் ஹோல்சேல் மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்து தேட போனீங்கன்னா ஒரே கடை தான் ராதா மார்க்கெட்டிங். சென்னையிலே நம்பர் 1 இருக்கிறதுலே பெரிய ஷாப். நல்லா இருக்கும். எல்லா ஐட்டமும் நம்ம வச்சுருக்கோம். கிஃப்ட்டு, டாய்ஸில் எல்லாமே விதவிதமான எல்லா ஐட்டமும் நம்மக்கிட்ட இருக்குது. சாஃப்ட் டாய்ஸில் எல்லா வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. பிராண்டட், அன்பிராண்டட், அதே மாதிரி பேட்டரி டாய்ஸில் எல்லா வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட இருக்குது. வுடன் டாய்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி கீச்சனில் நிறையா வெரைட்டி இருக்குது. கீச்சன்ஸ், ஸ்டேஷ்னரி, ஹவுஸ் ஹோல்ட் ஆர்டிகல்ஸ் எல்லா வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸோ நீங்கள் எல்லாம் ஒரு வாட்டி வந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ வெரைட்டி இருக்குது. நீங்கள் சூப்பர் மார்க்கெட் வச்சுருந்தாலும் சரி, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருந்தாலும் சரி, எல்லா ஐட்டமும் நம்மக்கிட்ட இருக்குது.